ஃப்ரெண்ட்ஸ், குட் ஆஃப்டர்நூன். நாங்கள் இப்போ எங்கள் தாத்தா வீட்டில் இருக்கோம். ஹெவி ரெயின் பெஞ்சனால நாங்கள் வந்து கப்பல் விட்டு விளையாடலான்னு திங்க் பண்ணோம். அதனால் நான் வந்து எப்படி கப்பலும் கத்தி கப்பலும் செய்யாது இப்போ நான் சொல்லி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷீட் எடுத்து அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி 4 சைடையும் நம்ம வந்து ஈவனாக ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த கார்னர் எடுத்து இதில் ஜாயின் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் இது ரெண்டையும் நம்ம வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம ரெண்டையும் விரித்து நல்லா வந்து அமுக்கி விட்டு இதில் வந்து நம்ம அப்படியே விரிச்சா நம்மளுக்கு வந்து ஒரு கப்பல் வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து கத்தி கப்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதே மாதிரி நம்ம இதையும் அந்த மாதிரியே மடிக்கணும். இப்போ சைட்ஸையும் ஈவனாக மடிச்சுட்டு இந்த கார்னர் எடுத்து இதில் வந்து அப்படியே ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு இதில் இருக்கிறதுல இது 2 ஷீட்டை மட்டும் எடுத்து ஸோ இதோடு அப்படியே ஜாயின் பண்ணணும். இதில் அப்படியே உள்ளே விட்டுட்டோம். நம்மளுக்கு வந்து உள்ளே விட்டுட்டு என்ன பண்ணுறோம்னா இது ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு ஃபோல்டு பண்ணியாச்சு. அதை வந்து அதே மாதிரி அந்த கப்பல் செஞ்ச மாதிரி இந்த ஷேப்க்கு கொண்டு வந்து இதை வந்து நம்ம அப்படியே வச்சா அந்த 2 சைடு நம்ம ஃபோல்ட் பண்ணோம் இல்லையா, அது வந்து அப்படியே ஒரு கத்தி மாதிரி வந்துடும். அப்போ வந்து கத்தி கப்பல் ரெடி ஆகிட்டு. சரி, இப்போ நம்ம இதை விட்டு வந்து விளையாடுவோமா? இந்த பக்கெட்டில் வந்து நம்ம எல்லா கப்பலையும் எடுத்து போட்டுட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம போய் அங்கே வெளில இருக்கிற தண்ணி இப்போ நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து இந்த கப்பலை விட்டு விளையாட போகிறோம். வந்து நாங்கள் ஜாலியாக கப்பலை போட்டுருக்கோம். நம்ம கப்பல்லாம் போயிட்டுருக்கு. பாய், தேங்க்யூ.